ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து கிரெட் ஆப்லேருந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா போட்ரானிக்ஸோட பவர் பிளேட் 9 எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா வந்து 8 சாக்கெட் வரைக்கும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் 3 யூஎஸ்பி போர்ட் உண்டு. ஸோ 8 சாக்கெட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷனல் போர்ட் ஆஸ் வெல் அஸ் இந்தியா போர்ட் ரெண்டுமே வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ நம்ம இதோட லென்த்தை பொறுத்த வரைக்கும் 3 மீட்டர் வரைக்கும் லென்த்தி கார்டு கொடுக்குறாங்க. ஸோ இதோட ரேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 950 வந்து ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் கிரெட் ஆப்பில் பார்த்தீங்கன்னா வெறும் ரூ. 750 நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஆர்டர் பண்ணுற வீடியோ ஆல்ரெடி நான் வந்து நம்மளோட சேனலில் காமிச்சிருந்தேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துங்க. இதில் வந்து டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில் கொடுக்குறாங்க. ஸோ அது மூலியமாக நம்ம எங்கே வேணுமோ அதை எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா வந்து மேலே இருக்க 4 ப்ளக்குக்கு ஒரு சுவிட்சும் கீழே இருக்க 4 ப்ளக்குக்கு ஒரு சுவிட்சும் கொடுக்குறாங்க. ஸோ யூஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் யூஎஸ்பிக்கு மட்டும் வந்து ப்ளூ கலரில் வந்து லைட் எரியுது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஆன் பண்ணதுக்கப்புறம் ஸோ எதை வேணுமோ வந்து செப்பரேட்டாக ஆன் பண்ணிக்க முடியும். டாப்பில் இருக்க 4க்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சுவிட்ச், கீழே இருக்க 4க்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சுவிட்ச், இந்த யூஎஸ்பிக்கு செப்பரேட் சுவிட்ச். இதில் அதே போல் ஓவர் வோல்டேஜ் ப்ரொடக்ஷன், ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ அமேசானில் வேணாலும் சரி, கிரெட்டில் வேணாலும் சரி ஆர்டர் பண்ணிங்க. இதோட பெரிய அட்வான்டேஜ் இதோட காம்பாக்ட்டும் இதோட சைஸும். ஸோ இது போல் மேலும் தகவலுக்கு நம்ம அன்மஜி